மே 18 அமைதியின் நீலவானத்தின் கீழ் புதிய இலங்கை. கருமேகங்கள் விழுங்கிய காலங்களை கிழித்தெறிந்து இரத்தத்தின் வாசனையும் கண்ணீரின் உவர்ப்பும் கடந்து வந்த இந்த இலங்கை மண் இன்று மீண்டும் அமைதியின் நீலவானத்தை நோக்கி தலை நிமிருகிறது. ஒரு காலத்தில் வெடித்து சிதறிய நிலம் இன்று குழந்தைகளின் சிரிப்பை கேட்க விரும்புகிறது. ஒரு காலத்தில் பயத்தின் நிழலில் நடுங்கிய இதயங்கள் இன்று நிம்மதியின் ஒளியை தேடுகின்றன. பயங்கரவாதத்தின் இருள் முடிவடைந்த அந்த தருணம் பலருக்கு உயிர் திரும்பிய ஒரு விடியலாக இருந்தது. அந்த வெற்றிக்காக உறுதியாய் நின்ற மஹிந்த ராஜபக்ச அவர்களும் தாய்நாட்டின் மண்ணை காக்க உயிரையே கவசமாக மாற்றிய இலங்கை முப்படையின் வீரர்களும் எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து மரியாதை செலுத்துகிறோம். ஆனால் ஒவ்வொரு வெற்றியின் பின்னாலும் காணப்படாத கண்ணீர் கடல் ஒன்று இருக்கிறது. தமிழனின் வீடு எரிந்தது, முஸ்லிமின் இதயம் உடைந்தது, சிங்கள தாயின் கரங்களும் வெறுமையானது. இந்த மண்ணின் எல்லா இன மக்களும் யுத்தத்தின் நெருப்பை தங்கள் உயிரில் சுமந்தவர்களே. ஒரு தாய் என் மகன் திரும்பி வருவானா என்று கதவின் அருகில் விழித்திருந்த இரவுகள். ஒரு மனைவி மீண்டும் கேட்க முடியாத கணவனின் குரலை நினைத்து அழுத காலங்கள். ஒரு குழந்தை அப்பா எங்கே என்று புரியாத வயதில் கேட்ட கேள்விகள். அவை எல்லா வரலாற்றின் எழுத்துக்கள் அல்ல, இந்த மண்ணின் இன்னும் ஆறாத காயங்கள். காலியாக நின்ற வீடுகள், காத்திருந்த பாதைகள், திரும்பி வராத முகங்கள் இன்னும் இந்த நாட்டின் காற்றின் மௌனமாக பேசிக்கொண்டே இருக்கின்றன. இன்றும் நாம் நினைவு கூறுவது வெற்றியை மட்டுமல்ல, மீண்டும் எந்த தாயின் கண்ணிலும் இத்தகைய கண்ணீர் வரக்கூடாது என்ற பிரார்த்தனையும் தான். இனி இந்த நாட்டின் துப்பாக்கிகள் முழங்க வேண்டாம், குழந்தைகளின் சிரிப்பு மட்டும் ஒலிக்கட்டும். இனி இந்த மண்ணில் வெறுப்பின் சுவர்கள் எழ வேண்டாம், ஒற்றுமையின் பாலங்கள் மட்டுமே கட்டப்படட்டும். வடக்கின் காற்று, கிழக்கின் அலை, தெற்கின் மலை, மலையகத்தின் பனி அனைத்தும் சேர்ந்து ஒரு உண்மையை சொல்கின்றன. நாம் எல்லோரும் இலங்கையர்கள். மதம் வேறாக இருக்கலாம், மொழி வேறாக இருக்கலாம், பண்பாடு வேறாக இருக்கலாம், ஆனால் இந்த மண்ணின் இரத்த துடிப்பு ஒன்றே, அது இலங்கை. இனி வெடிக்க வேண்டியது குண்டுகள் அல்ல, அன்பின் வார்த்தைகள். ஒலிக்க வேண்டியது அழுகைகள் அல்ல, அமைதியின் பாடல்கள். எதிர்கால சந்ததிகள் வெறுப்பின் வரலாற்றை அல்ல, ஒற்றுமையின் வரலாற்றை பிடிக்கட்டும். ஒரே நாட்டின் மக்களாக ஒரே கொடியின் நிழலில், ஒரே நம்பிக்கையின் ஒளியில் கைகோர்த்து நடக்கும் புதிய இலங்கை மலரட்டும். அமைதியின் நீலவானம் கீழ் அன்பே எல்லைகளை அறியாத ஒரு அழகான தேசமாக எங்கள் இலங்கை என்றென்றும் ஒளிரட்டும். வணக்கம்.